ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது டாப் 10 தமிழ் யூடியூபர்ஸ். சரி, வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாமா? நம்பர் 10ல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டாப் 10 தமிழ். இவங்களுக்கு 1.26 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, 423 வீடியோஸ் போட்டிருக்காங்க மற்றும் இது ஒரு டெக் சேனல். நம்பர் 9ல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ் டெக் சேனல். இது ஒரு ஃபேமஸான சேனல், அதனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு 1.75 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இவங்க எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்காங்க சரியாக சொல்லப்படல. இது தமிழ் செல்வன் என்பவரால் நடத்தப்படுகிறது. நம்பர் 8ல் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பரிதாபங்கள். இவங்களுக்கு 1.9 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸும் 193 வீடியோஸும் போட்டிருக்காங்க. இது வந்து கோபி சுதாகரால் நடத்தப்படுகிறது. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல். நம்பர் 7 யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜம்கட்ஸ். இதுவும் ஒரு ஃபேமஸான சேனல். இவங்க வந்து 1.91 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸும் 96 வீடியோஸும் போட்டிருக்காங்க. ஹரிபாஸ்கர் தான் இந்த சேனலை ரன் பண்ணிட்டு இருக்காரு. பாவம், ஒத்த மனுஷன் இவ்வளோ வீடியோஸும் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் அச்சீவ் பண்ணிக்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம் தாங்க. நம்பர் 6 யாருன்னு பார்த்தீங்கன்னா எருமசாணி வித் 2.38 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் 53 வீடியோஸ். இது ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல் தான். இதில் லீடிங் ஆக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் கிரிஜி. இங்கே பண்ணுற அலைப்பேர்கள் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டாப் 5ல் வந்துட்டோம். நம்பர் 5 யாருன்னு பார்த்தீங்கன்னா நக்கலிட்ஸ் வித் 2.53 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் 190 வீடியோஸ். இதுவும் ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல் அண்ட் ஃபேமஸான சேனல் கூட. நம்பர் 4ல் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா பிளாக் ஷிப் வித் 2.93 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் 693 வீடியோஸ். இது ஒரு ஃபேமஸான சேனல் அண்ட் என்டர்டைன்மெண்ட் சேனல். இப்போ ரீசெண்டாக இது எல்லாருக்கும் பிடிச்ச சேனலாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நம்பர் 3ல் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மதன் கௌரி. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் வந்து 3.80 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸும் 980 வீடியோஸும் அச்சீவ் பண்ணிக்கிறாரு. இவர் டெய்லி ஒரு கண்டென்ட் போடுவார். இவர் ஒரு மினி கூகுள்னே சொல்லலாம். எனக்கு பர்சனலாக இவர் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா என்றதை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். நம்பர் 2ல் இருக்கிறது எல்லாருக்கும் பிடிச்ச மைக் செட் வித் 4.34 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் 12 வீடியோஸ். ஏன் 12 வீடியோஸ்னால் இப்போ ரீசெண்டாக அந்த இஷ்யூனால எங்கள் வீடியோஸ்லாம் டெலிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த 12 வீடியோஸ் தான் இருக்குது. மற்றபடி எல்லா வீடியோஸும் சூப்பராக இருக்கும். இவங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம் தான் ஆகுது. அந்த 2 வருஷத்தில் 4.34 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்னால் அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்பர் 1ல் இருக்கிறது பிஹைண்ட் விட்ஸ் வித் 4.82 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் 14K வீடியோஸ். அதாவது 14,000 வீடியோஸ் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சினிமாட்டிக் சேனல்லே சொல்லலாம். அவங்க வந்து நிறைய செலிபிரிட்டிஸை இன்டர்வியூ பண்ணுவாங்க, நிறைய அப்டேட்ஸ், சினிமா பற்றின அப்டேட்ஸ்லாம் தருவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூவும் பண்ணுவாங்க, சினிமா ஆக்டர்ஸ் இன்டர்வியூவும் பண்ணுவாங்க. அதனால தான் இது ஃபஸ்ட்டில் போட்டிருக்கேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இப்போ தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறேன், அதனால் தவறுகள் இருக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் தான் பெரிதுபடுத்தக்கூடாது. வரட்டா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.